ஒரு இன்னைக்கு நான் தூங்கிட்டேன். தூங்கிட்டு இருக்கிறப்ப, அதாவது தூங்கிட்டேங்கிறது கனவுல தூங்கிட்டு இருந்தேன். தூங்கிட்டு இருக்கிறப்ப ஒரே குளிர், பயங்கரமாக நல்ல நடுக்கமாக குளிரோட அப்படியே நடுங்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்குள்ளே உள்ள ஒரு பயத்தில் நடுங்கிட்டு இருந்தேன். நடுங்கிட்டு இருக்கிறப்ப ஒரு கம்பளி இல்லை போர்வை ஏதாச்சும் போட்டோன்னா அவ்வளோ சுகமாக இருக்கும். ஆனால் நான் நடுங்கிட்டு இருந்தது ஒரு பறக்கும் கப்பல். அது கப்பல்னு நம்ம சொல்ல முடியாது. அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டெக்னாலஜி, அட்வான்ஸ் டெக்னாலஜியில் அதில் உள்ள மிஷின்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு இயற்கையான முறையில், அதாவது இப்போ நம்ம கப்பலில் உள்ள மிஷின்லாம் செயற்கை ஒரு இதாக மனுஷர்கள் ரெடி பண்ண மாதிரி இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இது பார்க்கவே வித்தியாசமாக இருக்குது. அந்த கப்பலில் நாங்கள் மேலே பறந்துட்டு இருக்கிறோம். டக்குன்னு எல்லாரையுமே சவுக்கால் அடித்து அந்த எழுப்பி விட்றாங்க. பார்த்தோன்னா அப்படியே ஏஞ்சி, அப்போ தான் நான் எழுந்திருக்கிறேன். பார்த்தோன்னா அப்படியே மேகங்கள் நடுவில் அந்த கப்பல் போயிட்டுருக்கு. பறக்கும் கப்பல் மேகங்கள் நடுவில் அப்படியே போயிட்டுருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஜில்லுன்னு இருக்குது. செம்ம ஜில்லுன்னு இருக்குது. அப்படியே பயங்கர ஜில்லுன்னு இருக்குது. ஆனால் இந்த எல்லாருமே வேலை செஞ்சிட்ருக்காங்க. நான் மட்டும் ஏஞ்சி நின்று அந்த இயற்கையை ரசிச்சிட்ருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. மேகங்கள் கீழே பார்த்தீங்கன்னா தண்ணீர் தான் இருக்குது, ஆனால் பூமி இல்லை. கீழே பார்க்குறப்ப பயமாக இருக்குது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணியாக தான் இருக்குது. ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா மேகங்கள் நிறைந்து இருக்குது. வெளிச்சங்கள் ஒரு மூலையில் மிகப்பெரிய ஒளி அடங்கிய ஒரு ஆனால் சூரியன் மாதிரி தெரியல. ஆனால் ஏதோ ஒரு ஒளி, மஞ்சள் நிற ஒளி மாதிரியும் இருக்குது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கருப்பு நிற ஒளி மாதிரியே இருக்குது. அல்ல, அந்த சூரியனே ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் மாதிரியே இருக்குது. அந்த சூரியனோட இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா கருப்பு மாதிரி இருக்குது. அந்த எப்படி நான் சொல்கிறேன்னா, சந்திர கிரகணம் வந்ததுன்னா சந்திர கிரகணத்தில் முழுசாக நிலவு மூடிட்டு இருக்கிறப்போ ஒரு வெளிச்சம் வரும் தெரியுமா, அதே மாதிரி அடிச்சுதுங்க. அதே மாதிரி நம்மளுக்கு அப்படியே நம்ம உலகத்தில் பூமி அப்படியே மறைஞ்சிருக்கும் தெரியுமா, அந்த லைட்டாக வெளிச்சம் மட்டும் வரும் மழை வர மாதிரி. அதே கிளைமேட்டில் அப்படி சில்லுன்னு சூப்பராக இருந்தது. அந்த கூலிங்கான கிளைமேட்டில் நான் மட்டும் ஏஞ்சி நிற்கிறேன். ஒருத்தன் சவுக்காலையும் முதுகில் அடிக்கிறான். என்ன நீ நம்ம இஷ்டத்துக்கு தூங்குவ, நீ ஏஞ்சி அப்படியே இயற்கையை ரசிக்கிறியா அப்படின்ட்டு காட்டு மிராண்டி மாதிரி இருக்கான். என்னை முதுகில் 2 அடி அடிக்கிறான். அடித்த உடனே போய் இது பண்ணு, வேலை பண்ணு, அது இதுன்னு சொல்கிறான். எனக்கு என்ன பண்ணுன்னே தெரில. என்கிட்ட என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கேட்குறான், டேய் என்னடா இவன்கிட்ட போயிட்டு அடி வாங்கிட்டு இருக்க, வாடா நம்ம வேலை பண்ணுவோங்கிறான். வேலை பண்ணா சரி வா வேலை பண்ணுவோம். என்ன வேலை, என்ன இங்கே நடக்குது, எனக்கு ஒன்றுமே தெரியல அப்படிங்கிறேன். ஏன் என்னாச்சு உனக்கு, நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தேன் அப்படி இப்படின்னு ஒரு நக்கலாக பேசுகிறேன். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஃப்ரெண்டு எல்லாருமே என்ன கூட இருந்த என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். காலேஜ் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த சுற்றி இருக்காங்க. ஆனால் எல்லாருமே அடிமையாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. அந்த காட்டு மிராண்டிகள் யாருமே நான் பார்த்தது கூட கிடையாது. காட்டு மிராண்டிகள் பயங்கரமான காட்டு மிராண்டிகளாக இருக்கானுங்க. அடிச்சடிச்சு என்னமோ வேலை செய்ய சொல்லணும். ஆனால் என்ன வேலைன்னா ஒருத்தவங்க கூட என்ன வேலை செஞ்சிட்ருக்கான்னு என்னால் கண்டே பிடிக்க முடியல. அதற்கப்புறம் தான் பார்த்தா எல்லாம், ஆனால் வேலை செய்கிறவனோ நின்றுட்டு இருக்கிறப்ப ஏதோ பொருள்லாம் தூக்கிட்டு போகிறானோ, பொருளை தூக்கிட்டு வரானோ, அது மாதிரி வேலைன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு இட்டு போகிறானுங்க. என்ன வாடா, என் ஃப்ரெண்டு சொல்கிறான், வாடா இது நம்ம ஷிஃப்ட்டு, நம்ம தான் போயிட்டு இந்த கப்பலை ஓட்டணும் அப்படின்னு சொல்கிறான். நம்ம எப்படா ஓட்டுவோம், ஓட்ட தெரியுமாண்ணா, என்னடா இது ஓட்ட தெரியாதா அப்படின்ட்டு என் ஃப்ரெண்டு என்னை கையை பிடிச்சிட்டு போகிறான். நாங்கள் ஒரு 10 பேர் ஓட்ட போகிறோம், அந்த கப்பலை ஓட்ட போகிறோம். அந்த கப்பல் கிட்ட அந்த ஓட்டுற இடத்துக்கு வரவுடனே இதுக்கு முன்னாடி 10 பேர் ஓட்டியிருப்பாங்கல்ல, அந்த ஓட்டின 10 பேருமே ரொம்ப டயர்டாக, உடம்புல சத்தே இல்லாத மாதிரி ரொம்ப ஒல்லியாக, ரொம்ப டயர்டாக அந்த ஓட்டி முடிச்ச அந்த ஷிஃப்ட்டை முடித்தவங்க அந்த கப்பல் அந்த ஓட்டுற இடத்த விட்டு வெளில வராங்க. அப்படியே ரொம்ப நொந்து போய் அப்படியே எலும்பு தோலுமா அப்படியே வெளில வராங்க. என்னடா எல்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்னு நான் பயத்திலே கேட்குறேன். என்னடா எப்பயும் இதை நீ பார்த்ததே இல்லையா, என்ன இப்போ புதுசாக கேட்குற அப்படி இப்படின்னு என் ஃப்ரெண்டு கேட்குறான்.
என்னடா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேதுடா அப்படின்னு. என் பக்கத்துல என் ஃப்ரெண்டு, நான் இதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டு, அண்ணன்னு கூப்பிடுவான். அவன் வந்து பயங்கரமான குண்டா இருக்கான். ஆனா வாங்கின இது போல டைம் அடிச்சு கூப்பிடுறாங்கட்டு என் கையை பிடிச்சிட்டு போறேன். என் ஃப்ரெண்டு வந்து சரி வாடா போலாம் அப்படின்றான். போன உடனே ஒரு இடத்துல வந்து கையை வச்சு அப்படியே ஒரு செவுத்துல வந்து 2 கையும் வச்சுட்டு நிக்க சொல்றாங்க. கடைசியில் அது செவுரு இல்லை, நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். செவுத்துல கையை வச்சுட்டு அப்படியே நிக்க சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து அது நான் உங்களுக்காக செவுருன்னு அந்த செவுரு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த ஏதோ அலுமினியம் என்னென்னமோ மிஷினில் கனெக்ட் பண்ண மாதிரி இருக்கு. ஆனால் அது பார்த்தா மிஷின் மாதிரியும் தெரியல. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு, அதாவது இப்போ அந்த சிவாஜி படத்தில் வந்து ரஜினிக்கு வந்து கிளைமேக்ஸில் இப்படி ஷாக்கு வச்சு எடுப்பாங்க தெரியுமா, அந்த ஒரு மிஷின் அது மாதிரி அந்த இதில் ஃபிட் பண்ணிருக்கானுங்க அந்த செவுத்துல அந்த மிஷின் ஒவ்வொருத்தவங்ககிட்டயும் 2 இருக்குது. அந்த 2 இடத்துலையும் நம்ம 2 கையை போய் வைக்கணும். அந்த கையை போய் வச்சுட்டு நம்ம போய் நிற்கணும். அதே மாதிரி என் கூட வந்து 10 பேருக்கு அந்த அந்த இடத்துல 10 இடம் இருக்குது. அந்த 10 இடத்துலையுமே நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையா போயிட்டு அந்த அதில் வச்சு கையை வச்சுட்டு நிற்போம். அப்படி நின்ன உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இது மாதிரி இருக்கு, அதுக்கு பேர் என்ன சொல்றது, அந்த தூக்கு தண்டனை கைதிக்கு வந்து ஒரு ஒரு போலீஸ்காரர் வந்து அப்படியே இழுப்பாரு தொங்குவாங்கல்ல, அது மாதிரி ஒரு மிஷினு அது வந்து ஸ்டார்ட் பண்றது. அது மாதிரி ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படியே என் கையை அப்படியே இப்படி வைக்கிறேன், இப்படி 2 இடத்துலையும் இப்படி வைக்கிறேன் கையை. என்ன மாதிரி 10 பேருமே அந்த 2 இடத்துலையும் வைக்கிறாங்க. வச்ச உடனே எனக்கு வந்து உடம்புக்குள்ள ஒரு மாற்றம். என்னடா ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் ஒன்றும் வலிக்கல, ஒன்றுமே வலிக்கல, உடம்புல ஒன்றுமே வலிக்கல, ஒன்றுமே செய்யலை. எனக்கு அப்படியே எனக்கு என்னடா இது போல. ஆனால் ஒரு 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 மாற்றம் மட்டும் என் உடம்புல தெரியுது. அதே மாதிரி இந்த 10 பேருமே அதை சிரிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணி செய்கிறானுங்க. என்ஜாய் பண்ணி செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அப்புறம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என் உடம்பு நார்மலாக இருக்கிற வெயிட்டை விட ரொம்ப குறைஞ்ச மாதிரி இருக்குது. என்னுடைய உடம்புல வந்து இப்போ நான் வந்து ரொம்ப குண்டா, ரொம்ப பயங்கரமான குண்டா இருக்குன்னு வச்சிங்களேன். என் உடம்புல உள்ள கொழுப்புக்கள், நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு, எப்படி என்னென்ன கொழுப்புக்கள் இருக்கோ அந்த கொழுப்புகள்லாம் குறைஞ்சி அப்படியே ஒல்லியான மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 1/2 மணி நேரம், அந்த 1/2 மணி நேரத்தை வந்து 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. 1/2 மணி நேரம் ஆன உடனே எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. என்னடா ரொம்ப டயர்டாக இருக்குது, கையெல்லாம் எலும்பும் தோலுமான மாதிரி இருக்குது, உடம்புல ஒரு மாதிரியே பண்ணுதுடா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா, மயக்கம் வருதுடா அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆஃபீஸரை கூப்பிட்டு இது போலங்க 1/2 hour ஆயிடுச்சுன்னு சொல்கிறாப்புல, இது போல் அவருக்கு உடம்பு வந்து ரொம்ப டயர்டான மாதிரி இருக்குன்னு அந்த ஷிஃப்ட்டை வந்து திரும்பி போக சொல்லிடுறாங்க. போக சொன்ன உடனே எனக்கு நான் மண்டை குழம்பிட்டே வரேன். என்னடா. அதுக்கப்புறம் நான் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தன் குண்டா இருப்பானல்ல, அவனை பார்த்தா அவனும் ஒல்லியா எலும்பும் தொழுமா வரான். அவனும் ஒல்லி ஆயிட்டான். என்னடா மிஷினு இது, எப்படா உடம்பு ஒல்லி ஆகுது, அதில் கையை வச்ச உடனே இதுக்கு பேர் தான் கப்பல் ஓட்டுறதா, இது என்ன கப்பல் ஓட்டுறது, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படி இப்படின்னு நான் வந்து அந்த என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறேன். அவன் இன்னொருத்தவன் அந்த குண்டா இருப்பானல்ல என் ஃப்ரெண்டு, அவன்கிட்டையும் கேட்குறேன். ஆனால் இது தெரியாதானா, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினுடைய ஸ்பெஷலே வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கிற கொழுப்பை வச்சு தான் இந்த இன்ஜின் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு, இந்த கப்பல் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. நம்ம மனிதர்களுடைய கொழுப்பை வச்சு தான் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த ஷிஃப்ட்டில் இப்போ நம்ம பண்ணுற 1/2 மணி நேரம் வந்து நம்ம ஒரு நாளைக்கு வந்து 2 மணி நேரம் வந்து நம்மள்ட்டேருந்து அந்த எனர்ஜி எடுப்பாங்க. எனர்ஜி எடுத்து இந்த கப்பல் வந்து ஓடிட்டே இருக்கும். அது மாதிரி அவன் ஃபுல் டீட்டெயில் சொன்னான். அதாவது இப்போ நான் 1/2 மணி நேரம் கொடுத்தது வந்து இப்போ அவனை யூஸ் பண்ண மாட்டானா, ஆனால் அந்த எனர்ஜியை வந்து சேவ் பண்ணி வச்சிருப்பானுங்க. இருக்கிற எனர்ஜிலாம் தீர அப்படியே நம்ம கொடுத்த எனர்ஜியுமே அவங்க வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. இப்போ நம்ம கொடுத்த எனர்ஜிலாம் அவங்க சேவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தீர யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அதாவது இந்த கப்பல் வந்து மனிதர்களுடைய கொழுப்புல வந்து இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து சொன்னான். எப்படி, நான் கேட்டேன் எப்படி இதெல்லாம் சாத்தியம், எப்படி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. நான் படுத்துட்டே கேட்குறேன், எனக்கு அந்த அளவுக்கு டயர்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருங்க நான் சாப்பாடு வருது, சாப்பாடு சாப்பிட்டு வருவோம் அப்படின்னோடனே அங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மூட்டையில் எடுத்து வரானுங்க. இல்லை இப்போ எனக்கு பசி, மெயினாக என் உடம்புல இல்லை எதுவுமே இல்லை, பயங்கரமான ஒரு பசி. மூட்டையில் எடுத்து வரானுங்க. மூட்டையில் எடுத்து வரதை பார்த்தீங்கன்னா
ஒரு குண்டு அது அந்த மூட்டையில் வந்து ஒவ்வொரு பகுதி, அதாவது ஒரு காவாசி வந்து இறால், ஒரு காவாசி மீன், ஒரு காவாசி வந்து இன்னும் அந்த முதல்ல அது இதுன்னு என்னென்னமோ கடல் வாழ் உயிரினங்களை சமைச்சு எடுத்து வந்திருக்கானுங்க. எடுத்து வந்துட்டு அந்த மூட்டையை வந்து பிரித்து ஒவ்வொருத்தனையும் நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறானுங்க. மொத்தம் 10 மூட்டை வந்திருக்கு. 10 மூட்டைக்கும் எனக்கு என் உடம்புலேயே எல்லா கொழுப்பையும் உறிஞ்சிச்சு, எல்லா 10 பேர் உடம்புலேயே எல்லா கொழுப்பையும் உறிஞ்சிச்சு. 10 பேருமே ரொம்ப அகோர பசியில் வந்து அந்த மூட்டையில் உள்ள சாப்பாடெல்லாம் சாப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே நான் எப்படி இங்கே வந்தேன், எனக்கு இது என்ன உலகம், எனக்கு என்னன்னே தெரியல, ஆனால் நீங்களாம் எனக்கு தெரிஞ்சவங்களா இருக்கீங்க, ஆனால் இவங்கெல்லாம் யார் காட்டு மிராண்டிங்க மாதிரி இருக்காங்க அப்படி இப்படின்னு அவங்கள்ட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கேன். இது எப்படி இந்த கப்பலை எப்படி தயாரிச்சாங்க, நம்ம உலகம் எங்கே, நம்ம பூமி எங்கே, அப்படி இப்படின்னு நான் அவங்கள்ட்ட கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்ருக்கேன். கேள்வி மேலே அவங்க என்னடா சொல்லிட்டு இருக்க, வளரிட்டு இருக்கேன், நம்மளாம் இங்கே தாண்டா பிறந்தோம், இங்கே தாண்டா வளர்ந்தோன்னே. சரி, நம்ம இங்கே தானே பிறந்தோம், நம்மளுடைய அம்மா எங்கே அப்படின்னா, அம்மானா யாரா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா சொல்ற, அம்மா தானே நம்மளை வந்து நம்மளை பெற்றாங்க அப்படின்னா. என்னது அம்மா பெற்றாங்களா, என்னடா உளறிட்டு இருக்க அப்படின்ட்டு என்னை பிடிச்சி இப்படி குலுக்குறான். இப்படி பயங்கரமாக குலுக்கி, என்ன ஏன் உளறிட்டு இருக்க, நம்ம அம்மானா யாரு அப்படி அப்படின்னு அவன் வந்து என்கிட்ட கேள்வி கேட்குறான். அவங்களுக்கு அதாவது அந்த கூட்டத்தில் இப்போ நான் அந்த ஒரு இடத்துக்கு போனேன்னு சொன்னல, அந்த கூட்டத்தில் அம்மானா யாருன்னே அவங்களுக்கு தெரியல. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோன்னா எல்லாமே ஜென்ஸு, ஃபுல்லாக ஆம்பளைங்களாக தான் இருக்காங்க. இவனுங்க எப்படி பிறந்தானுங்க, அதே மாதிரி இவனுங்களுக்கு இந்த கப்பலை எப்படி தயாரித்தாங்க, எந்த உலகம், அதெல்லாம் தெரியறதுக்குள்ளே அந்த கனவு வந்து கலைந்து விட்டது. அந்த கனவு இந்த கனவுல எனக்கு மிகப்பெரிய ஒரு இது என்னன்னா, கொழுப்புல இயங்குற கப்பல், அந்த மனிதர்களுடைய கொழுப்புல இயங்குற கப்பல், காட்டு மிராண்டிகள் போல இருக்கிறவனுக்கு தான் அந்த, ஆனால் அவனும் மனிதர்கள் தான், ஆனால் அவனுள்ள போட்டிருக்கிற ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஒரு ராஜாக்கள் அல்ல, கடவுளுக்கு அந்த இதில் கடவுள் அரக்கர்கள்னு சொல்லுவாங்களே, அந்த அரக்கர்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் எல்லாம் அவங்க வந்து மனிதர்களை வந்து பயங்கரமாக வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த 10 பேராக ஷிஃப்டாக போயிட்டு கையை வச்சு அந்த கொழுப்பு மூலயமா கிடைக்கிற, மனிதர்களுடைய கொழுப்பு மூலயமா கிடைக்கிற அந்த எனர்ஜியை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களுடைய அந்த கப்பல் வந்து இயங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி முக்கியமாக பார்த்தீங்கன்னா, அந்த மனிதர்கள்கிட்ட பெண்கள்லாம் யாருன்னே தெரியல, அம்மாக்கள்லாம் யாருன்னே தெரியல. இது மாதிரி பல குழப்பங்கள் நிறைந்த ஒரு மர்ம தீவாக இருக்குது. அந்த தீவு பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக தண்ணியாகவே இருக்குது. மேலே சூரியனும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து மஞ்சள் கலரில் வருது, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அந்த வெளிச்சம் வந்துட்டுருக்கு. அது ஒரு மழை பெய்கிற கிளைமேட் மாதிரியே இருக்குது. ஆனால் கிளைமேட் வந்து அருமையான சூப்பராக இருந்தது. நல்லா கூலிங், ஃபுல் அண்ட் ஃபுல் கூலிங்கு. மேகங்கள் தான் டச் பண்ணி பயங்கரமாக வந்து ஒரு வேறு லெவலில் இருந்தது. ஆனால் இந்த கனவு வந்து வித்தியாசமான ஒரு அனுபவத்தை எனக்கு கொடுத்தது. பார்ப்போம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் இந்த கனவு ஏதாச்சும் அதில் கண்டினியூ ஆகுதா, இல்லை என்ன நடக்காது என்னன்னே தெரியல. இது இன்னும் கொஞ்சம் கனவு கண்டு என்னென்னு கண்டுபிடிச்சிருந்தேன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பார்ப்போம்.